கதையில் கல்வி. ஹலோ ஸ்டோரி லவ்வர்ஸ், கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு புது ஃபேக்ட் கற்றுக்கலாமா? நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் எப்படி ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமாக இருக்கோ அதே மாதிரியே நம்ம நாக்கில் இருக்க பிரிண்ட்டு கூட ஒவ்வொருத்தருக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமா? சரி வாங்க இப்போ கதைக்குள்ளே போகலாம். ஒரு கதையில் சோம்பேறி காகம் ஒன்று ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுக்கிட்டு இப்படி பாடிட்டு இருந்தது. சாப்பாடு இருக்கிறது சாப்பாடு, நல்லா தான் சாப்பிடுவேனா. சாப்பாடு இருக்கிறது சாப்பாடு, நல்லா தான் சாப்பிடுவேனா. இப்படி பாடிக்கிட்டே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது காக்கா. அப்போ அந்த வழியாக அம்மு குருவி வந்தது. என்ன காக்கு, ரொம்ப சந்தோஷமாக இருக்க? உன் சந்தோஷத்தை பார்த்தா எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் போய் தானியங்களை தேட போகிறேன். குளிர்காலம் வரப்போகுது இல்லையா, நீயும் வரியா என் கூட? அச்சோ, நான் வரல அம்மு குருவி. போன வருஷம் இதே நேரம் எங்கள் அம்மா அப்பா நல்லா நிறைய தானியங்களை சேர்த்து வச்சுட்டு போயிட்டாங்க. அதனால் அது போதும் எனக்கு. அதை வச்சே நான் சமாளிச்சிடுவேன். எனக்கும் என் ஒய்ஃபுக்கு என் குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குளிர்காலத்துக்கு மட்டும் இல்லை, அடுத்த குளிர்காலத்துக்கும் சேர்த்து இருக்கும் போல் அவ்வளோ தானியங்கள் இருக்குது. அப்புறம் எதுக்கு நான் கஷ்டப்பட்டு போய் உழைக்கணும்? இருக்கிறத வச்சுட்டு சந்தோஷமாக ஜாலியாக லைஃப்பை என்ஜாய் பண்ணிக்க வேண்டியது தான். காக்கு, என்கிட்டையும் தான் தானியங்கள் இருக்குது. என் குழந்த மின்ட்டுவுக்கும் ரின்ட்டுவுக்கும் நல்ல பசி வந்துடுச்சு. நான் போயிட்டு வரேன். ஆனால் நான் உனக்கு என்ன சொல்லுவேன்னா, நம்மக்கிட்ட இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் எப்போதும் சேர்த்து வச்சுக்கிறது நல்லது. அம்மு குருவி சொன்ன எதையுமே காக்கு காதில் வாங்கிக்கல. அம்மு குருவி அங்கேருந்து கிளம்பி போய் தானியங்களை சேகரிச்சிச்சு. கொஞ்ச நாள்லையே காட்டில் பயங்கர குளிர் வந்தது. எல்லா பறவைகளும் தான் வீட்டை விட்டு வெளியிலேயே வரல, ஏன்னா அவ்வளோ குளிர். அம்மு குருவி தான் கிட்ட சேகரித்து வச்சுருந்த தானியங்களை எடுத்து கஞ்சி செஞ்சு தான் குழந்தைங்க மின்ட்டுவுக்கும் ரின்ட்டுவுக்கும் கொடுத்துட்டு நல்லா பனியை உட்காந்து ரசிச்சிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கத்தில் காகினி காக்கோட்டை இப்படி பேசிகிட்டு இருந்தது. என்னங்க இது, வீட்டில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே இல்லை. எனக்கு பசிக்குது, குழந்தைக்கும் பசிக்குது. ஏதாவது போய் சாப்பிட எடுத்துட்டு வாங்க. என்னது, சாப்பாடு இல்லையா? அவ்வளோ இருந்தது நம்ம வீட்டுக்குள்ளே. அதை நினச்சி தானே நான் போய் வேலைக்கு போகாமல் இருந்தேன். ஏங்க, டெய்லிக்கும் நீங்கள் 3 வேளை இல்லை 5 வேளை சாப்பிட்றீங்க. குழந்தையும் இருக்குது, நானும் 5 வேளை சாப்பிடுவேன். அப்புறம் தீராமல் எப்படி அப்படியேவா இருக்கும்? ஐயோ, என்ன காயினி இப்போ வந்து சொல்கிற? இவ்வளோ குளிரில் முன்னாடியே என்கிட்ட சொல்கிறது இல்லையா நீ? அதுங்க சாப்பிட்டுக்கிட்டே இருந்தேன்னா அதில் பார்க்க மறந்துட்டேன். நல்லா மறந்தப்போ இப்போ இந்த குளிரில் நான் சாப்பாடுக்கு எங்கன்னு போய் தேடுவேன். அம்மா, அப்பா, பசிக்குது. சரி சரி கண்ணு, நீ ஒன்றும் அழாத, உனக்கு சாப்பாடுக்கு ஏதாவது நான் வழி பண்ணுறேன் இப்படின்னு சொல்லிட்டு காக்கு ரொம்ப குளிரில் கஷ்டப்பட்டு அம்மு வீட்டுக்கு போச்சு. அம்மு, அம்மு, என்ன அம்மு பண்ணுற? யாரு, காக்குவா? உள்ளே வாங்க. என்ன காக்கு, எவ்வளோ குளிரில் வந்திருக்கீங்க? அம்மு, என்னை மன்னிச்சிரு அம்மு. நீ என்ன தானியங்களை சேகரிக்க வர சொல்லும்போது நான் வராமல் வீட்டில் இருக்குன்னு சொல்லிட்டேன். ஆனால் இப்போ வீட்டில் எதுவுமே இல்லை, எல்லாம் தீந்துடுச்சான். காக்கு, குளிர்காலத்தில் எப்போதும் நமக்கு சாப்பாடு தேவை. அதுக்கு தான் நம்ம எப்போதும் சேர்த்துக்கணும். நம்மக்கிட்ட இருக்கு இல்லைன்றது முக்கியம் கிடையாது. நமக்கு வாழ்க்கை நிரந்தரம் இல்லாதது. எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கலாம். அதனால் நம்மளோட வேலையிலேருந்து எப்போதுமே நம்ம ஒதுங்கக்கூடாது. சரி அம்மு, குளிர் முடிஞ்சோன்னே நானும் உன் கூட வரேன். நம்ம 2 பேரும் போய் தானியங்களை சேகரிக்கலாம். நான் வாங்கின தானியத்தை திரும்ப உன்கிட்டயே கொடுத்துட்றேன். அம்மு,
இப்போதைக்கு எனக்கு கொஞ்சமாக தானியங்களை கொடுத்து உதவு. என் குழந்த பசியில் ரொம்ப இருக்குது. புஜ்ஜியும் என்னோட குழந்த மாதிரி தான். குழந்தைங்க பசியில் இருந்தால் எனக்கு மனசு தாங்காது. இந்தாங்க காக்கு, இதை எடுத்துகிட்டு போய் வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. அம்மு குருவிக்கிட்ட இருந்து தானியங்களை மட்டும் வாங்கலை, காக்கு ஒரு நல்ல அறிவுரையும் வாங்கிட்டு கிளம்புச்சு. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? நம்ம வாழ்க்கையில் நமக்காக சேர்த்து வைக்கிறதுன்றது எப்போதும் ஒரு இன்றியமையாத ஒன்று. நம்மக்கிட்ட இருக்குன்றதுக்காக நம்ம சேர்த்து வைக்கிறத எப்போதுமே நிறுத்தக்கூடாது. உங்களுக்கு என்னையும் என் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த கதையில் பார்க்குறேன். பாய் பாய்.